ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லேர்ன் ஃபார் லேர்னர்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்பிளிஃபையரில் வந்து ஐசி போயிடுச்சுன்னா அது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அண்ட் தென் பார்த்திங்கன்னா எப்படி ஐசி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஆன் ஆயிரும். இப்போ வந்து நான் வந்து எஃப்எம் மோடு வச்சுட்டேன். எஃப்எம் மோடில் வச்சுட்டு சவுண்டு வைக்கிறேன். எந்த ஒரு சவுண்டுமே வரல. ஏன்னா பின்னாடி வந்து ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து எந்த ஒரு சவுண்டுமே வரல. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐசி போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஐசி போயிடுச்சுன்னா அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு ஸ்பீக்கரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு கண்டினியூட்டி வச்சுட்டு ப்ளஸுக்கு ப்ளஸும் மைனஸில் மைனஸும் வச்சு இந்த சாக்கெட்டு ஸ்பீக்கர் சாக்கெட்டில் வச்சு செக் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு வேல்யூமே காட்டல. தென் அதே மாதிரி இந்த சைடும் வந்து செக் பண்ணுங்கள். ஓகே, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வேல்யூயும் காட்டல. இது வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் ஸ்டெப்பு. இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு ஐசி போயிடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெப்த்தாக கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி போர்டை வந்து கழட்டி எடுத்துக்கோங்க. 14 பின்னு 4440 ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த லாஸ்ட்டு பின்னு கிரவுண்டு, லாஸ்ட்லேருந்து 1 2 3 4வது பின்னு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். ஃபஸ்ட்டு கிரவுண்டில் வச்சுட்டு 1 2 4வது பின்னில் வைங்க. பீப் சவுண்டு வருது, அவனுக்கு வந்து இன்ட்ரப்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்தளவு வைங்க. இது மாதிரி 1 2 3 4வது பின்னு இந்தளவு பீப் சவுண்டு வருது, இதுவும் இன்ட்ரப்ட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிரவுண்டு லாஸ்ட் பின்னு, அதுலேருந்து 4வது பின்னு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். பவர் சப்ளை லைன் இது தான் ஐசிக்கு. ஸோ இந்த ரெண்டுமே வந்து இன்ட்ரப்ட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து பீப் சவுண்டு வந்து கண்டினியூட்டி வருது. ஸோ இந்த ஐசி போயிடுச்சு, கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து 4440 ஐசி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறோம். 2 ஐசி வாங்கிட்டு வந்துருக்கு புதுசு. அதே மாதிரி அந்த ஐசி மாதிரியே இதில் வச்சு செக் பண்ணுங்கள். 1 2 3 4வது லைனு 4வது பின்னில் பாசிட்டிவும், ஃபஸ்ட்டு பின்னில் இது வைங்க. வேல்யூ காட்டுது. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அதிகமாக காட்டுது இல்லையா. இதில் வந்து பீப் சவுண்டெல்லாம் எதுவுமே வரல. ஸோ இந்த ஐசி வந்து நல்லாயிருக்கு. அதே மாதிரி வந்து இதுவும் செக் பண்ணுங்கள். லாஸ்ட்லேருந்து 4வது பின்னு இங்கே இதுவும் வந்து ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ காட்டுது, ஐயில் காட்டுது. ஸோ இதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐசி வந்து மாற்ற போகிறோம். 2 ஐசியுமே மாற்ற போகிறோம். ஸோ 2 ஐசியும் மாற்றிட்டு நான் வந்து செக் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஓல்டு ஐசி ரிமூவ் பண்ணிடலாம். நியூ ஐசி ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து நல்லா பேஸ்ட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஐசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஐசி ஃபிக்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி அவ்வளோதான், இது முடிஞ்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். ஐசி மாற்றினதுக்கப்புறம் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிடலாம். கண்டினியூட்டி வச்சுட்டு ப்ளஸ்
ஸோ இந்த மாதிரி வேல்யூ காட்டுது. ஸோ ஐசி நல்லாயிருக்கு, இப்போ தான் மாற்றினது. அதே மாதிரி இதுக்கு ஸோ ஐசி நல்லாயிருக்கு. ஸோ இப்போ வந்து சவுண்டு செக் பண்ணலாம். Through the highways, till my shadow turns to sun rays. We'll go through the wastelands, through the highways.